வேற லெவலில் இருக்குல்ல, வாங்கிடுவோம். எஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஸ்பேஸ் ராக்கெட்டுங்க. நம்ம சின்ன வயசில் தண்ணியெலாம் அடிச்சு விளாட்ணும் பார்த்தீங்களா, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் டாய் வச்சுருந்தீங்க அப்படின்னா தண்ணியை கனெக்ட் பண்ணி விட்டு இதை பறக்க விட்டு ஒரு வாட்டர் ஃபவுண்டன் மாதிரி நீங்கள் விளாட்லாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு டாய்னு சொல்லாமா மிஷின்னு சொல்லாமான்னு தெரில, டாய்னே தான் எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ஆஃப் கிட்ஸுக்கு தான். ஸோ டாய்னே சொல்லலாம். ஸோ அப்படி தான் அந்த வீடியோவில் காமிச்சிருக்காங்க. பட் அதே மாதிரி இது நல்லா பறந்து வாட்டர்லாம் ஸ்பில் பண்ணதான் சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்போம். ஸோ கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து நம்ம இந்த மாதிரி பைப்பு போட்டுட்டு நல்லா டைட் பண்ணிட்டோம், ஓகேங்களா? ஸோ வந்து நல்லா தண்ணி வராது. இப்போ அப்படியே மோட்டர் போட்டு செக் பண்ணலாம். வேற லெவலில் இருக்கு பார்த்தீங்கன்னா. உங்களுக்கு அப்படியே வந்து ஃபவுண்டன் மாதிரி இது மேலே ஹைட் ஏறிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாடி ஏறிடுதுங்க. ஏறிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபவுண்டன் மாதிரி கொட்ட ஆரம்பிச்சிச்சு. வேற லெவலுங்க. எஸ் கைஸ், இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு 1-2 வாட்டி சூப்பராக ஒர்க் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த ஹோல்ஸில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் இப்போ எதனா நமக்கு சின்ன சின்ன பாசிலாம் இருக்குதுல்ல, அதை மாட்டிக்கும் போது ஒரு சைடு தண்ணி வரலன்னா இன்னொரு சைடு அதிகமாக வரும்போது என்ன ஆகுதுன்னா இது வந்து கீழே விழுந்துருது. அப்பப்போ இந்த மாதிரி எதனா குத்தி விட்டு சரி பண்ணி திருப்பி போடுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஒரு ப்ராப்ளம் இதுக்குன்னு நம்ம வந்து நல்ல தண்ணிலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல. டெஃபினட்டாக இதில் வந்து ஒரு பெரிய இஷ்யூ. ஸோ ஆனால் சூப்பராக ஒர்க் ஆகுது. ஸோ உங்களுக்கு வந்து ஸ்டடியாக தண்ணி வந்து ப்ராப்பராக இருந்துச்சுன்னா நல்லா ஃபவுண்டன் மாதிரி பசங்க விளாட்லாம். பட் அப்படி இல்லாத பட்சத்தில் திருப்பி விழுந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம பைப்லேயே தண்ணியை அடித்து விளையாடிக்கலாம். ஸோ அதனால் வந்து இது வந்து ஒரு ஓகே தான். ஸோ நீங்கள் ரிஸ்க் எடுத்து வாங்கினா வாங்கிக்கலாம். இங்கே லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம்.